வணக்கம். நெருப்பு தமிழன். நெருப்பு தமிழனுடைய ஒரு கருத்து கணிப்பு மிக விரைவில் நான் வெளியிடுறேன். அந்த கருத்து கணிப்புகளை பாருங்கள். நான் அமெரிக்காவில் தாங்க இருக்கேன். நான் ஒரு சமையல் கலை வல்லுநர் தான். இப்போ நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அரசியல் விமர்சகர்னு, அது வேறு விஷயம். என்னை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த முறை எல்லாரும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. நான் வெளியிடக்கூடிய இந்த கருத்து கணிப்புகளில் நான் என்ன சொல்கிறேனோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அது வரப்போதான் போகுது, அது நடக்கத்தான் போகுது. இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே நம்மளுடைய கருத்து கணிப்புகள் வெளியில் வருது. எல்லா சேனல்களும் கருத்து கணிப்புகள்லாம் போட்டிருப்பாங்க. அது இருக்கட்டும் பாஸ், நான் அதை சொல்ல வரல. நெருப்பு தமிழனுடைய கருத்து கணிப்புகளை நீங்கள் பாருங்கள். நெருப்பு தமிழன் மீடியாவை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு அப்படியே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் எந்தெந்த ஊர்களில் என்ன ஆணித்தனமாக நடக்க போகுது அப்படிங்கிறத ஆழமாக அழுத்தமாக நம்ம பதிவு செய்ய போகிறோம். மிக விரைவில் நெருப்பு தமிழன் மீடியாவில் கருத்து கணிப்புகள் மிக விரைவில்.